ஹாய் நண்பா, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? லவ் பேர்ட்ஸா தான் பார்க்க போறோம். பாய் புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரையில எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? மனப்பாடம் பண்ணிட்டேன். எங்க சொல்லு. நம்ம லவ் பேர்ட்ஸ் 5 சிக்கு எடுத்திருக்கு பாருங்க. என்னால் நம்பவே முடியல. எப்படின்னு பார்த்தாக்கா நான் வந்து இந்த கொத்தமல்லி புதினா தான் போடுறேன் ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை. இந்த மாதிரி பண்ணாலே போதும், 5 குஞ்சு 6 குஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது. இன்னும் ஒரு 2 வாரம் கழித்து வெளியே வந்துடுறேன். கலர் வந்து ப்ளூ கலரு, ஒயிட் கலரு, மஞ்சள் கலர் இந்த மாதிரி வர மாதிரி தெரியுது. ஒயிட் கலராக வருது, பாப்பா ரெட்டையாக வருது. சூப்பராக இருக்குது.